இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து எந்த மனநிலையில் இருக்கிறாங்க இந்த கொரோனா டைமில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. என் ஃபேமிலியில் என் பையனும் எப்படி இந்த கொரோனாவை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இதில் நான் சொல்ல போகிறேன். ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் என் பையனை வச்சு. இவங்க யார் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இவங்க வந்து என்னோடய பெரிய பையன் விஸ்வமுருகன், இவர் எங்கள் சின்ன பையன் துரை அமுதன். எங்கள் வீட்டில் தான் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அவங்க பேர் வந்து கோமதி. இன்றைக்கி என்னன்னா, இந்த என் பெரிய பையனை வச்சு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து. எல்லாருக்கும் வந்து என்னோடய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது எதனால் நான் வந்து யூடியூப்குள்ளே கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். உங்கள் பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். என் பையன் வந்து பேசின வீடியோவுக்கு எதனால் அவரை நான் யூடியூப்குள்ளே கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத டாப்பிக்கு. அது எதனாலனா, என் மனசில் இருக்கிறது, என் பையனுக்கு வந்து 6 வயசு ஆகுது. ஆக்சுவலாக அவருக்கு வந்து இப்போ நான் 2nd ஸ்டாண்டர்ட் சேர்த்துருக்கணும் ஸ்கூலில். ஸ்கூல் வந்து இப்போ கொரோனா டைம் இருக்கிறதுனால, COVID-19 போயிட்டுருக்கிறதுனால, எல்லாருக்கும் ஊர் ஃபுல்லும் போயிட்டுருக்கிறதுனால இப்போ வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பனே ஆக மாட்டுது. நானும் பிடி மாஸ்டர், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரியும். ஸ்கூலே ஓப்பன் இல்லாமல் இருக்கிறதுனால இவரை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் பார்க்கும்போது, ஸ்கூலுக்கு போனாலும் ப்ரீகேஜி போயிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு விவரம் தெரியாது, படிக்கிறத பற்றி தெரியாது, ஸ்கூல்லாம் என்னன்னு தெரியாது. கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இருந்தார். அது ஒன்ஸ் போயிட்டு இருந்தது. அப்புறம் எல்கேஜி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். எல்கேஜி சேர்த்துட்டு கொஞ்ச நாள்லேயே அவர் அழுததுனால நான் வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துட்டேன் திரும்ப. யூகேஜியில் வந்து நான் அவ்வளோவா ஒரு இதுவே இல்லை, எனக்கு ஈடுபாடே இல்லை. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் சேர்த்தது என்னமோ அந்த நேரம் தெரியல, கரெக்டாக கொரோனா போட்டாச்சு. கொரோனா டைம் வந்துருச்சு. ஒன்ஸ் ஸ்கூலுக்கு போயிருந்தால் அவர் நிறையா ஸ்டூடெண்ட் கூடயும் பேசியிருப்பாங்க. 50 ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஸ்கூல் ஃபுல்லும் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அண்ணன் தம்பி அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸையாவது ஏற்படுத்தியிருப்பாங்க. நல்லா பேச்சு வந்திருக்கும். அந்த ஒரு இது இல்லை. இதில் எதுனானா, நாங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் தான் இருக்கிறோம். எங்கள் 4 பேருக்குள்ளேயே எங்கள் குழந்தைங்க பேசிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சரியான ஒரு பேச்சு வந்து ஒரு சரியாக வந்து ரீச் ஆகலை. அது வந்து நம்ம சொன்னதே சொல்கிறாங்க, சாப்பாடு எடுத்துருவா, இதை தொடாத, இதை பண்ணாத, இந்த ஒரு 2-3 வாக்கியத்தையே வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்படி சொசைட்டியில் பழகிறது, எப்படி பேசுறது அப்படிங்கிறது ஒரு தெரியாத மாரியே இருக்குது என்னையை பொறுத்த வரைக்கும், என் மனசில் ஃபீல் பண்ண வரைக்கும். அதனால தான் என் பையனை வந்து நான் யூடியூப்பில் பேசவே வச்சேன். அதுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் இருந்தது. பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ பேர்ட்ஸை பற்றி நீ பேசுறியா அப்படின்னு நான் கேட்கும்போது, நான் பேசுகிறேன் அப்படின்னு அவராக தான் முன் வந்தார். வந்து நான் எந்த பேர்டு பிடிக்குன்னு கேட்டால் சிட்டுக்குருவி தான் பிடிக்குன்னு சொன்னார். ஏன்னா அதுதான் வந்து துருன்னு இருக்குன்னு சொன்னார். அதை பற்றி வீடியோ சொல்கிறியா அப்படின்னு கேட்டால், எடுத்தோடனே நான் பேசுவேன், எப்போதும் அவங்க முன்னாடி தான் பேசுவேன். அதை அப்படியே கேட்ச் பண்ணி அப்படியே கொடுத்தாரு. ஆனால் அவருக்கு இன்னும் பேச்சு வந்து தெளிவாக வரல. அது வந்து நிறையா பேரண்ட்ஸும் வந்து நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அனுபவிப்பீங்க அந்த ஒரு கஷ்டம்னு சொல்லக்கூடாது, அது ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஏன்னா யாருமே ஸ்கூலுக்கு இப்போ அனுப்ப முடியல. நம்ம இப்போ ஆன்லைன் கிளாஸு ஒரு 3rd 4th 5thலாம் வந்து அவங்களுக்கு தெரியும் ஸ்கூல்லாம் என்ன, ஸ்டூடெண்ட்னால் என்ன, நம்ம வந்து பேரண்ட்ஸ்னால் என்ன, ஃப்ரெண்ட்ஸ்னால் என்ன அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியும். என் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே எங்களை விட்டால் வேறு யாருமே அவங்களுக்கு தெரியல இன்னும். நான் இருக்கிறது வந்து ஈரோடு சிட்டிலே தான் இருக்கிறேன். வெளியிலே விட முடியாது என்னால். நான் கிராமத்தில் இருந்தேன்னா, என் ஊரில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக என் பையனும் இதைமாரி இருந்திருக்க மாட்டானோ. சுட்டியாக வெளியில் போய் ஃப்ரீயாக என்ன மாரியே இருந்திருப்பாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு என்னான்னு தெரில, இவங்க இந்த ஊரில் மாட்டினதுனால வெளியிலே என்னால் அனுப்ப முடியல. பக்கத்து தெருவுலையுமே என்னால் அனுப்ப முடியல. அந்த ஒரு சுச்சுவேஷனில் ஆகிட்டதுனால நான் வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் எங்கள் வீட்டில் கேட்டேன். எங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணல இதுக்கு, என் பையனை பேச வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நேற்று வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி நானாக தான் வலுக்கட்டாயமாக போட்டேன். அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தோன்னா எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி அவங்களே வீடியோ எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து பேரண்ட்ஸாக இருக்கும்போது வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஏபிசிடி சொல்லிக் கொடுப்பீங்க, இல்லை ரைம்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் அது வந்து ஒரு பாடமாக தான் இருக்கும், எப்படி சப்ஜெக்டாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் இப்போ பேசும்போது எப்படி பேசணும், எப்படி சொசைட்டியில் பேசணும், எப்படி வந்து வீடியோவில் இப்போ பேசுகிறோன்னா அவங்களுக்கு ஸ்டேஜ் ஃப்ரீயாக இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் பேச வைக்கிறோன்னா என் குழந்தைய, அவங்களுக்கு ஸ்கூலு காலேஜ் இதிலெல்லாம் போகும்போது ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது. எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருந்தது. நான் மைக்கெல்லாம் இப்படி தொட்டனாலே எனக்கு வந்து ஒரு மாதிரி கடன்னு ஆட ஆரம்பிக்கும். நான் ஸ்போர்ட்ஸ் மேனு. எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் வேணால் என்ன வேணால் பண்ணலாம். மோஸ்ட்லி நம்ம மைக் எடுத்து பேசும்போது நமக்கு ஒரு மாதிரி சஃபராக ஆகுது எனக்கு.
ஒரு மாதிரி ஃபேரிங் ஆயிடுறேன். அது வந்து இப்போ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே காரணத்தினால தான் என் பையனை இப்போ பேச வச்சோடனே என் பையனும் நல்லா பேசுகிறாரு. என்ன அந்த ஒரு குழந்தையோட அந்த மலரி அந்த ஒரு பேச்சிலேயே இருக்கிறாங்க. அது இப்போ இருக்க வேண்டியது தான். ஆனால் இன்னமும் எனக்கு இப்போ இருக்கிறதுலையே எனக்கு பெஸ்ட்டாக எனக்கு தோன்றது வந்து என் பையன் வந்து நல்லா வந்து சொசைட்டியில் எல்லாத்தையுமே எப்படி பேசணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், யார்கிட்ட எப்படி மரியாதை கொடுக்கணும், எப்படி ரெஸ்பான்சிபிளோடு பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் என்கிட்ட இருக்கிறத பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் பேர்ட்ஸாக தான் இருக்காங்க. அவங்கள வச்சு தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனாலேயே தான் நான் பேர்ட்ஸ் உள்ளார என் பையனையும் கொண்டு வந்து பேர்ட்ஸ் மூலியமாக பேச வைப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். நேற்று போட்ட வீடியோ அதை யாராவது பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் போய் அதை வீடியோவில் பாருங்கள். என் பையன் ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. அதுக்கு நான் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. என் பையனுக்குமே தம்பி தேங்க்ஸ் என் வீடியோவில் பேசுனதுனால. உண்மையாலுமே நல்லா பேசினார், எனக்கும் பிடிச்சிருந்தது, எங்கள் வீட்லேயும் பிடிச்சிருந்தது. என் சின்ன பையனும் பேசுவார், அவர் அப்பப்போ வெக்கப்படுவார், அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இருக்கிற கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரியான வந்து ஃபுட்டு கிடைக்கிறதில்ல. ஃபுட்டு கிடைக்காமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பீஸா இதமாரி கிடைக்கிறதுனால எல்லோரும் ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்காங்க குழந்தைங்க. அதனால் குழந்தைங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா கரெக்டான ஒரு உடற்பயிற்சி, ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் மெயின். அதுவும் பார்த்தீங்கன்னா பையனோளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு. அதோட குழந்தைங்க பெண் குழந்தைங்களுக்கு என்ன முக்கியம்னா தற்காப்பு கலை, அவங்களுக்கு யோகா மெயின் தேவை. அப்போ தான் பேக் பெயின் வராது. ஏன்னா எங்கள் வீட்டில் பேக் பெயின் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து யோகா இருந்தால் மட்டுமே தான் பேக் பெயின் வராது. யோகா கற்றுக்கோங்க, தற்காப்பு கலை கற்றுக்கோங்க. பையனாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடம்பு தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. என் பையன்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, பேட்மிண்டனுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன். அதனால் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா உடனே எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உடம்பு தெளிவாக வச்சுக்கோங்க. பொன் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யோகா பண்ணுங்கள், சரிங்களா? தற்காப்பு கலை இப்போதைக்கு வெளியில் இப்போ கிளாஸ் எடுக்கிறதில்ல, அதனால் வீட்டிலே இருந்து யோகா பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? பேரண்ட்ஸுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், பையன்கிட்ட என்ன திறமை இருக்குதோ அதை தட்டி வெளியில் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதையே நீங்கள் கொடுக்கலாம். அதுதான் வந்து பேரண்ட்ஸாக நம்ம வந்து யோசிக்க வேண்டியது. இப்போ நான் பேரண்ட்ஸாக பேசுகிறேன். பேரண்ட்ஸ் என் பையனுக்கு வந்து என்ன பிடிக்குன்னு நான் கேட்கும்போது அவரை நான் இது வரைக்கும் திட்டினதும் இல்லை, அடித்ததும் இல்லை. அவங்க தான் என்ன அடிப்பாங்க. நான் வந்து ஃப்ரீயாகவே விட்டுறது, ஜாலியாக இருங்க அப்படின்னு. என்ன ஒன்று, பேர்ட்ஸ் வந்து எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறது எங்கள் வீட்லேயும் இவங்க 2 பேர் மட்டும்தான். இவன் தான் எனக்கு அதிகமாக செஞ்சு கொடுப்பான். இவர் வந்து அவருக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்காரு, அங்கே போயிட்டு தான் இவர் வந்து எல்லாத்தையும் எடுத்து அடிக்க வச்சிட்ருப்பார். மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களுக்கு பேச்சு வந்து சின்ன குழந்தைங்க, ஐ மீன் ஒரு 6 வயசுக்குள்ளே இல்லை ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெளியில் போகிறதுக்கு வேலையே இல்லை, சான்ஸே கிடையாது. அவங்களுக்கு முக்கியமாக அவங்க பேரண்ட்ஸுக்கு சொல்கிறேன், குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அவங்களுக்கும் ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க வெளியிலேயே போகிறதில்ல, வெளியிலேயே போகாமல் எங்களையே தான் பார்த்துட்ருக்காங்க. என்ன, எங்கள் வீட்டில் என் மச்சானே, எங்கள் அத்தையை 4 பேரையும் பார்த்துட்ருக்கிறதுனால எங்களை மட்டும்தான் உலகம்னு நினச்சிட்ருக்காங்க. வெளியில் போனதே கிடையாது. இப்போ நான் வீடியோ போட்டதுலேருந்து, என் பையன் வீடியோ போட்டதுலேருந்து நிறையா பேர் சொன்னது, கமெண்ட் போட்டது எல்லாத்தையும் நான் என் பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன். சொன்னதுக்கு அவங்க தேங்க்ஸ், வெல்கம் அப்படின்னு இவரே சொல்கிறாரு. அப்பா நீ தேங்க்ஸ் போடுப்பா, நீ இந்தமாரி கை இப்படி கும்பிட்ற மாரி போடுப்பா, கை கொடுக்குற மாரி போடுப்பா, அந்த சிம்பிள்லாம் நான் காமிப்பேன், இதேமாரி பண்ணுங்க அப்படின்னு இவரே சொல்கிறாரு. சொல்லி தான் போட சொல்லுவார். நான் அதுக்கப்புறம் தான் கமெண்ட், அந்த வீடியோவுக்கு நான் வந்து என் பையனை கேட்டு தான் கமெண்ட் போடுறேன். நிறைய பேர் வந்து அதில் எனக்கு ப்ளஸ் கமெண்ட் தான் சொல்லியிருக்கிறீங்க, மைனஸே வரல. அதனால் வந்து நீங்கள் குழந்தைங்களை வந்து வளர்க்குற விஷயத்தில் தான் இருக்குது. இப்போ இருக்கிற கொரோனா டைமில் வந்து குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஆன்லைனில் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி கொடுத்தீங்கன்னா உங்கள் பையன் வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆவாங்க. வெளியில் அப்போ தான் சொசைட்டியில் நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து நிற்பாங்க, மனிதனாக வந்து நிற்பாங்க. நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வீடியோ பார்த்தோம். என் மனசில் இருந்ததெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் என் வீட்டில் என்னோடய சுச்சுவேஷனில் எனக்கு இப்படி நடந்திருக்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். யார் மனசையும் நான் புண்படுத்துகிற மாதிரி நான் பேசியிருக்க மாட்டேன், பேசவும் மாட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு உண்மையாக தான் தோணும்.
இப்போ இருக்கிற கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சுச்சுவேஷன் இதேமாரி தான் அமையுது. ஏன்னா யாருமே பேச முடிய மாட்டுது. நம்ம கான்ஃபரன்ஸ்லேயே தான் இப்போ பார்த்தீங்கன்னா என் வீட்டில் என் பையன்கிட்ட எங்கள் அப்பா வந்து வீடியோ காலில் தான் பேசுகிறாரு. ஆக்சுவலாக வீடியோ காலில் பேசும்போது அவங்களுக்கு எப்படி பேசணும்னு கூட தெரிய மாட்டுது. எப்படி வந்து உச்சரிக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியல. நாளே வார்த்தை தான் பேசுவான். தாத்தா நல்லா இருக்கியா தாத்தா, சாப்பிட்டியா தாத்தா, வச்சிடறேன் தாத்தா, இதை தான் பேசுவான். இதை பேசிட்டு ஒன் டே வச்சுருவான். எனக்குமே கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதனால தான் நான் வந்து இவரை நான் பேசுகிறதுக்கே அதிகமாக நான் கூப்பிட்ருக்கேன். இப்போ யூடியூப் உள்ளார இதேமாரி பேசிக்கிட்டே இருந்தானா, அதுவும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தானா இவனுக்கு கொஞ்சமாவது பேச்சு வரும் அப்படிங்கிற ஒரே தாட்னால தான் நான் வந்து இவனை வீடியோ எடுக்க வச்சுருக்கிறேன். பையனை வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் பேர்ட்ஸை பற்றி என் பேச குறிப்பாக நான் வச்சுருக்கிறேன். அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து இவருக்கு 2.1 பிடிக்கும் ரொம்ப. அந்த படம், அந்த 2.1 படம் பிடிக்கும். அதில் வந்து பேர்ட்ஸ் அதிகமாக பார்ப்பார். 3-4 வாட்டி போட்டிருக்கிறாங்க விஜய் டிவியில். அதை பார்த்ததுலேருந்து இவருக்கு பேர்ட்ஸ் தான் லைக் பண்ணுறாரு. எனக்கு வேலையும் செய்கிறதுனால அவங்க பேர்ட்ஸை பற்றியே பேசட்டும், என்னை பொறுத்தவரைக்கும் பறவைகளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில், பறவைகளும் கிடையாது அனிமல்ஸ், நம்மளோட பெட்ஸ் எல்லாமே இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இவருக்கு இது லைக் பண்ணார். உடனே இதை வச்சு தான் பேச வச்சேன். எனக்கு இதை பற்றி தான் பேச தெரியும். காரணத்தினால தான் இப்போ நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். இதேமாரி உங்கள் பையன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என் பையன்கிட்ட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் என்கிட்ட பேசுகிறதுனால அவருக்கு போர் அடிக்குதோ இல்லை என்னமோ என்னான்னு தெரியாது. இப்போ உங்ககிட்ட பேசினா ஆர்வமாக வந்து உட்காந்துடுறாரு. இப்போ பாருங்கள், ஆர்வமாக உட்காந்துடுறாரு, பேசுகிறாரு. எடுத்தோடனே வீடியோவில் எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து அதிகமாக அவருக்கு நான் வந்து கொடுக்குறேன். அதுதான் வந்து என்னோடய முழுசும் அவர்கிட்ட தான் நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள்கிட்ட நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதில் நீங்கள் வந்து யாருமே வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகே கைஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. என்னை முடிஞ்ச வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். என் பையன் தான் பேசுவார். இனி அவருக்கு தான் நான் கற்றுக் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன். வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். 5 வயசு பையன் 6 வயசு பையனை வச்சு எடுக்கிறது. இருந்தாலும் என் பையனை பேச வைக்கிற ஒரே காரணத்தினால தான் நான் பஜ்ஜீஸ் எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் இவருக்கு சொல்லி கொடுத்து இவரையும் நான் ரெடி பண்ணுறேன். எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணிங்களோ அதேமாரி என் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது என் சின்ன பையன் பேச வந்துடுவார், அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ எண்டு வந்துட்டோம். ஓகே, தேங்க்யூ, நன்றி. சேஃபா இருங்க.